ஹோல் டே ஸ்நாக்ஸையும் கொடுத்துட்டு என் குழந்தை சரியா சாப்பாடு சாப்பிட மாட்டேன்றாங்கன்னு கவலைப்படுறீங்களா? வாங்க இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிடலாம். ஹலோ பேரண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்டெப் அப் வித் ஸ்டெஃபி. நம்ம எல்லாருமே நம்ம குழந்தைங்க ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு தான் சாப்பிடணும்னு ஆசைப்படுவோம். இதெல்லாம் எங்க ஸ்டார்ட் ஆகும் தெரியுமா? ரொட்டீனா கரெக்டான டைமுக்கு அவங்கள சாப்பிட வச்சாலே ஹெல்த்தியான ஈட்டிங் ஹேபிட்ஸ் ஆட்டோமேட்டிக்காக பில்ட் ஆகிடும். ஃபுல் டே ஸ்நாக்ஸே சாப்பிட்றத விட கரெக்டான மீல் டைமில் கரெக்டான ஃபுட்டை கரெக்டான குவான்டிட்டியில் சாப்பிட்றது தான் நம்ம கிட்ஸுக்கு ரொம்ப நல்லது. அவங்க சாப்பிட்ற ஃபுட்டில் கார்போஹைட்ரேட்ஸ், ப்ரோட்டீன்ஸ், ஃபைபர் அப்படின்ட்டு எல்லா நியூட்ரியன்ஸுமே பேலன்ஸ்டாக இருக்கணும். எஸ்பெஷலாக அவங்க சாப்பிடும்போது ஃபஸ்ட்டு ஃபைபர் இல்லை ப்ரோட்டீனை கொடுத்துட்டு கடைசியாக கார்போஹைட்ரேட்ஸை கொடுங்க. இதனால அவங்க ரொம்ப நேரத்துக்கு ஃபுல்லாக ஃபீல் பண்ணுவாங்க. ஹங்கர் பேங்ஸ் அவாய்ட் பண்ணலாம். டைஜஷனும் பெட்டராக இருக்கும். இதுதான் ஹெல்தி ஈட்டிங் ஹேபிட்ஸோட ஃபவுண்டேஷன். ஸ்நாக்ஸ் கொடுக்கும்போது கூட ஜங்க் ஃபுட் எல்லாம் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிட்டு ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸை ஃபர்ஸ்ட்ல இருந்தே குழந்தைங்களுக்கு கொடுத்து பழக்கிருங்க. இட் ஷுட் டெஃபினெட்லி இன்க்ளூட் ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், ஸ்ப்ரவுட்ஸ், millets and so on. Late night snacking, late night eating இது எல்லாமே குழந்தைங்களுக்கு அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ பேரண்ட்ஸ், ஸ்நாக்கிங்கே இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. கரெக்டான டைமுக்கு ஃபுட் அண்ட் ஸ்நாக்ஸை ஹெல்த்தியாக கொடுத்து பழக்குங்க. நியூட்ரிஷியஸ் ஃபுட்டோட இம்பார்ட்டன்ஸை குழந்தைங்களுக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்தே கற்றுக் கொடுத்துருங்க. Healthy eating starts with simple routines. Until I meet you in the next video, serve love with every meal and enjoy every happy bite.